ஐயோ போச்சே. ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே. இனிமேல 3 வேளை குளிக்கிறேன், 6 வேளை பல்லு விளக்குறேன், நீட்டா இருக்கேன். லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு. ராக் அண்ட் ரோல் லைஃப் இஸ் லவ். என்னடா லுக்கு? முன்சாமி, பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீ பாதுகாப்பா இருக்கிற. சூப்பர். வயல்ல எலி பிடிக்கிறேன் போட்டிருக்கு, இங்க வந்து அதே வேலையை பாக்குறானே. ஆத்தாடி ஆத்தா.